ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பேத்தியலுக்கு ஃப்ரைடு இட்லி கேட்டாங்க. 6 இட்லியை கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். பெரிய வெங்காயம் 2, தக்காளி 2 கட் பண்ணியாச்சு. சால்ட்டு, தனி மிளகாத்தூள், தக்காளி சாஸ், காஷ்மீர் மிளகாத்தூள், இது செஸ்வான் சாஸ் ஒரு அரை ஸ்பூன். எல்லாமே சின்ன குழந்தைனால கொஞ்சமாக போட்டுக்கலாம். தேவையான பொருளாங்க. இப்போ சரி, எப்படி பண்ணுறதுங்கிற பார்க்கலாம். ஆயில் காஞ்சிருச்சு. இட்லியை ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த பதத்துக்கு கொஞ்சம் முருகலாக ஃப்ரை பண்ணிக்கலாம். இட்லி எப்படி எல்லா இட்லியும் இப்படி ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃப்ரை பண்ணால் போடலாங்க, ஆனால் ஃப்ரை பண்ணி போட டேஸ்ட்டாக இருக்கும். ஆயில் ஊற்றியாச்சு. வெங்காயத்தை போட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். அடுத்து தக்காளி பூ மல்லித்தலையும் போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கிடலாம். சீக்கிரமாக வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுடலாம். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. கொஞ்சம் போல் கரம் மசாலா பேருக்குங்க, ரொம்ப போட்டுற வேணாம். வீட்டு மிளகாத்தூள், காஷ்மீர் சில்லி, செஸ்வான் சட்னி கொஞ்சமாக, தக்காளி சாஸு எல்லாத்தையும் ஊற்றி நல்லா வதக்கிடலாம். சோயா சாஸு 1/4 ஸ்பூன். எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வதக்கி வச்சு இட்லியை போட்டுடலாம். இட்லியை சேர்த்து நல்லா வதக்கிடலாம். ஃப்ரைடு இட்லி ரெடி ஆகிடுச்சுங்க. இதுக்கு கொஞ்சமாக மல்லித்தலையை தூவிட்டு இறக்கிடலாம். நல்லா மசாலோடு கலந்ததுனால சூப்பராக இருக்குது. நீங்களும் பண்ணி பாருங்கள். ஃப்ரைடு இட்லி ரெடி ஆகிடுச்சு. சூப்பராக வந்துடுச்சுங்க. அப்படியே சாப்பிடலாம்.